Hi friends, welcome to Suja Samayal. இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி வெண்டைக்காய் ஃப்ரை. வெண்டைக்காய் ஃப்ரையை நார்த் இந்தியன் ஸ்டைல்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் ஃப்ரை செய்யறதுக்காக ஒரு கடாயில 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். முதல்ல இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம அதுல ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 5 பல் அளவுக்கு பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமா கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கின உடனே நாம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடிசா கட் பண்ணி இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். 10 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இதனுடைய வளவளப்பெல்லாம் நல்லா குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலாலாம் நாம சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா 5 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த வெண்டைக்காய் ஃப்ரை நாம் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.